என் அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, my dear beloved people of God, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். I greet you all in the matchless name of our Lord and Savior Jesus Christ. அக்கினி வார்த்தையினால் நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். You are going to be blessed through the program Word of Fire. இன்றைக்கும் கூட Today also, உங்களிலே நிலைத்திருக்கிற ஆவியானவர், the Holy Spirit that remains in us, நம்மை தேவ புத்திரராக மாற்றுகிறார். He transforms us to be sons of God. If the Holy Spirit stays in you, பரிசுத்த ஆவியானவர் உங்களில் இருக்கிறார் என்று சொல்லும், you will become a son of God. நீங்கள் தேவனுடைய புத்திரராய் மாறுவீர்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 14, 15, 16 இன்னும் 23 இந்த வசனங்கள் அப்படி சொல்கிறது. Romans chapter 8 verse 14 to 16 and 23rd verse says so. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். For all who are allowing themselves to be led by the Spirit of God are sons of God. தேவனுடைய ஆவியானவரால் தேவ புத்திரராகவே நாம் மாறிவிடுகிறோம். Through the Spirit of God we are transformed to be sons of God. நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. No need to fear about anything. 15வது வசனம் அதைத்தான் சொல்கிறது. 15th verse says so. திரும்பவும் நீங்கள் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெறுகிறீர்கள். For you have not received a spirit of slavery leading again to fear, but you have received the spirit of adoption as sons, by which we cry, Abba, Father. எனக்கு அன்பானவர்களே, My dear beloved, அவரை நோக்கி அப்பா பிதா என்று உரிமையோடு கூப்பிடக்கூடிய ஒரு திராணி, ஒரு கிருபை, ஒரு பெரிய பாக்கியத்தை ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். the Holy Spirit makes us credible. The Holy Spirit makes us valued as the sons of God through the grace of the Father. மட்டுமல்ல, Not only that, நாம் தேவனுடைய புத்திரராய் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். the Spirit himself testifies and confirms together with our spirit that we are children of God. எனக்கு அன்பானவர்களே, My dear beloved, தேவனுடைய குமாரன், தேவனுடைய மகன், தேவனுடைய புத்திரர் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்கள். how blessed we are to be called the sons and daughters of God. நாம் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களிலே அனுப்பினார் என்று கலாத்தியர் 4வது அதிகாரம் 5 7 வரை உள்ள வசனங்கள் சொல்லுகிறது. Because you are the sons of God, so God has sent the spirit of sons into your hearts, so you can cry out, Abba, Father. Galatians chapter 4 verse 5 to 7 says so. எனக்கு அன்பானவர்களே, My dear beloved, தேவ புத்திரராக மாறுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். how blessed we are to become as children of God. முதலாவது, அவரை நோக்கி அப்பா பிதா என்று கூப்பிடக்கூடிய ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவி. First, he gives us a spirit of sonship so that we can call him Abba, Father. இரண்டாவது, Secondly, தேவனைப் போலவே மாறுகிற ஒரு பாக்கியம். we are being blessed to become like God. மூன்றாவது, Thirdly, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, God's word says, தேவனுடைய எல்லா சொத்துக்களுக்கும் அவருடைய உடைமைகளுக்கும் நாம் சுதந்திரவாளியாய் மாறுகிற ஒரு பாக்கியம். we are becoming the inheritance of God's riches and properties and his wealth. ஆண்டவருடைய சொத்துக்கள் என்ன? What are the possessions of God? அவருக்குள்ளே சகலவிதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கிறது. All spiritual blessings are in him. 9 ஆவியின் வரங்கள், 9 gifts of the Holy Spirit. ஞானத்தை போதிக்கிற வசனம், Word of wisdom, அறிவை உணர்த்துகிற வசனம், word of knowledge, ஆவிகளை பகுத்தறிகிற வரம், discerning of spirits,
அந்நிய பாஷைகளை, பற்பல பாஷைகளை பேசுதல், speaking in tongues, பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், interpretation of tongues, தீர்க்க தரிசனம் உரைத்தல், gift of prophecy, விசுவாசம் என்கிற வரம், gift of faith, குணமாக்கும் வரங்கள், gift of healings, அற்புதங்களை செய்கிற சக்தி, the power to do miracles. இப்படிப்பட்ட எல்லா வரங்களும் 9 வரங்களும் These gifts, these all 9 gifts, பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே பொதிந்திருக்கிறது. all these are hidden in the Holy Spirit. என் அன்பிற்குரியவர்களே, My dear beloved, தேவ புத்திரராய் நாம் மாறுகிறோம் என்றால் இவைகளெல்லாம் நமக்கு சொந்தம். when we become children of God, all these belong to us. இவைகளுக்கெல்லாம் நாம் சுதந்திரவாளி. We become the inheritance of God's எவ்வளவு ஒரு riches. பெரிய பாக்கியம் பாருங்க. How blessed we are. எல்லாவற்றை காட்டிலும் Above all these, இயேசு கிறிஸ்துவை போலவே நாம் மாறுகிறோம். we are becoming like Jesus Christ. தேவனுடைய புத்திரராகவே மாறுகிறோம். We are becoming sons of God. சில வருடங்களுக்கு முன்பு Some years back, ஒரு பிரபலியமான ஓவியர், ஆர்டிஸ்ட் இருந்தார். there was a well-known artist. ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை என்றால், இயேசு கிறிஸ்து பாடு மரணங்களுக்கு செல்வதற்கு முன்பதாக தன்னுடைய சீசர்களோடு பஸ்காவை ஆசரித்தார். அந்த நிகழ்ச்சியை படமாக வரைய வேண்டும் என்கிற ஒரு ஆசை அந்த பெரிய கோடீஸ்வரனுக்கு இருந்தது. There was a multi-billionaire who had a desire in his heart that he needed a drawing of the final Pascha that Jesus Christ and his disciples had. எனவே இந்த ஓவியரிடம் இந்த பெரிய கோடீஸ்வரர் சென்று, எனக்கு தயவு செய்து இந்த படத்தை, இந்த ஓவியத்தை வரைந்து கொடுங்கள் என்று கேட்டார். So this multi-millionaire went to this artist and told him, please get me a drawing of this final communion of Jesus Christ with the disciples. இந்த ஓவியரும் ஒத்துக்கொண்டார். And this artist also accepted the offer. வேண்டிய பணத்தை பெற்றுக்கொண்டார். He received the money as advance. அந்த ஓவியத்தை வரைய ஆரம்பித்தார். He started to draw the picture. முதலாவது இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிற அந்த பெரிய நாற்காலி, அதைத் தொடர்ந்து ஒரு பெரிய மேஜை, பஸ்காவை ஆசரித்த மேஜை, அந்த மேஜையின் மீது அப்பம் வைக்கப்பட்ட பாத்திரம், மட்டுமல்லாமல் திராட்சை ரசம் வைக்கப்பட்டிருந்த பாத்திரம், இன்னும் அவருடைய 12 சீசர்களும் உட்காரக்கூடிய நாற்காலிகள், இவற்றையெல்லாம் முதலாவது வரைந்தார். He started to draw with the biggest chair for Jesus Christ, the table that had the vessel that carried the bread and the vessel that had the wine, and he drew the 12 chairs for the disciples also. ஒவ்வொரு சீசனாக வரைய ஆரம்பித்தார். He started to draw each disciple. ஆண்டவருடைய கிருபையினால் 11 சீசர்களை வரைந்து முடித்தார். By the grace of God, he was able to draw 11 disciples. ஒரு சீசனை வரைவதற்கு மிகவும் சிரமப்பட்டார். But to draw one disciple, he was struggling so much. யார் அந்த சீசன் என்று நீங்கள் நினைக்கலாம். Whom do you think that disciple was? அவன் யூதாஸ் காரியோத்து. He was the Judas Iscariot. இயேசுவை காட்டி கொடுத்தவனாச்சே. It was Judas Iscariot, the betrayer of Jesus Christ. அவனுடைய முகம் மிகவும் கோரமாய் இருந்திருக்க வேண்டும், கடுகடுவென்று இருந்திருக்க வேண்டும். His face should have been so cruel, so much with arrogance. ஒரு இருள் நிறைந்த முகமாய் இருக்க வேண்டும். It should have been a face with full of darkness. இந்த ஓவியரால் யூதாஸ் காரியத்தை வரைவதற்கு முடியவே இல்லை. He was not able to draw Judas Iscariot's face. 11 சீசர்களை வெகு சீக்கிரத்தில் வரைந்து முடித்தவர். He was the one who drew the 11 disciples very easily. ஆனால் யூதாஸ் காரியத்தை வரைவதற்கோ 6 மாதங்கள் தாண்டியது. But to draw the face of Judas Iscariot, it took him more than 6 months. இந்த ஓவியர் நினைத்தபடி யூதாஸ் காரியத்தை வரைய முடியவில்லை. But to draw Judas Iscariot according to his intentions, he was not able to draw it. அப்பொழுது ஒருவர் சொன்னார். At that time, one told him, நாளைய தினம் ஒரு குற்றவாளி, அவன் பல குற்றங்களை புரிந்தவன், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை,
கொள்ளையடித்தல், இப்படி பல்வேறு குற்றங்களை புரிந்தவன் 10 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பிறகு நாளைய தினத்தில் வெளியே வருகிறான். நீங்கள் தயவு செய்து அவனை போய் பாருங்கள். அவனுடைய முகத்தை பார்த்தால் யூதாஸ்காரியத்து மாதிரியே நிச்சயமாக இருக்கும். ஒரு இருள் சூழ்ந்த ஒரு முகம், அந்தகாரம் நிறைந்த ஒரு முகம். Tomorrow there is a man going to be released from the prison. He was there in jail for more than 10 years for the wrongdoings that he committed, sexual immorality, theft, killing. So tomorrow he is going to be released. So you can go in search of him and you can find his face to be filled with darkness and cruelty. அவனுடைய முகம் நிச்சயமாகவே யூதாஸ்காரியத்தை வரைவதற்கு, யூதாஸ்காரியத்தினுடைய முகத்தை வரைவதற்கு உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்றார். Surely his face should be useful for you to draw the face of Judas Iscariot. அப்படியே இந்த ஓவியர் சிறைச்சாலைக்கு போனார். In the same manner this artist went to the prison. அந்த 10 வருட குற்றவாளி ரிலீஸ் ஆகி வெளியே வருகிறார். The 10 years culprit is now released from the prison. அவருடைய முகத்தை பார்த்த பொழுது ஓவியருக்கு ஒரே மகிழ்ச்சி. ஏனென்றால் அவனுடைய முகம் அந்தகாரம் நிறைந்தது, காரிருள் நிறைந்தது. When he saw the face of the culprit, the artist was so happy because his face was full of darkness and cruelty. ஓவியர் அவனுக்கு பணத்தை கொடுத்தார். கொஞ்ச நேரம் நீ உட்காருப்பா, நான் இப்படி ஒரு படத்தை வரைந்து கொண்டு இருக்கிறேன். யூதாஸ்காரியத்தினுடைய முகத்திற்கு நீ பொருத்தமாக இருக்கிறாய். நான் உன்னை பார்த்து பார்த்து யூதாஸ்காரியத்தை, இயேசுவை காட்டி கொடுத்தவனை வரைந்து விடுகிறேன் என்றார். அப்படியே அந்த மனிதனும் உட்கார்ந்தான். அவனை பார்த்து பார்த்து மிக அழகாக யூதாஸ்காரியத்தை இந்த ஓவியர் வரைந்து முடித்தார். So this artist went to the culprit and he said to him, your face is so similar to the face of Judas Iscariot. So he gave some money to the culprit and asked him to sit to draw his face for the place of Judas Iscariot. ஓவியருக்கு ரொம்ப சந்தோஷம். And the artist was so happy. 6 மாதங்களுக்கு பிறகு வரைந்து முடித்தாகிவிட்டது. After 6 months he finished the drawing of the face of Judas Iscariot. இன்னும் ஒருவரைத்தான் வரைய வேண்டும். Now he has to draw one more person. அவர்தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு. That is our Savior Jesus Christ. அன்பின் சொருபி, A man full of love, மகிமை நிறைந்தவர், filled with glory. அவரை எப்படி வரைவது? How can I draw him? அவர் சாதாரண மனிதர் அல்லவே. He is not an ordinary person. அவர் தெய்வமாச்சே. He is God. அவர் கடவுளாச்சே. It's the Lord God. எப்படி வரைவது? How can I draw him? 1 மாதம் ஓடியது. 1 month went by. 6 மாதங்கள் ஓடியது. 6 months went by. 1 வருஷம் ஓடியது. 1 year went by. 2 வருஷங்கள் ஓடியது. 2 years went by. 3 வருடங்கள் ஓடியது. 3 years gone. இயேசுவினுடைய படத்தை வரையவே முடியவில்லை. He was not able to draw the face of Jesus Christ at all. யாரோ ஒரு மனிதர் வந்து சொன்னார். One man came and said to him, ஓவியரையா, Mr. Artist, இங்க இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு சின்ன குக்கிராமம் இருக்கிறது. 40 kilometers from here there's a small village. அங்கே ஒரு புதிய ஒரு மனிதன், புதிய ஒரு ஊழியக்காரர் ஊழியத்தை ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய முகத்தை பார்த்தா இயேசுநாதர் போலவே இருக்கிறது. அடிக்கடி உபவாசத்திலே தரிக்கிறார். அவரை கண்டு பிசாசுகள் நடுங்கி ஓடுகிறது, வியாதிகள் சுகமாகிறது. தயவு செய்து அந்த குக்கிராமத்துக்கு போய் அந்த ஊழியக்காரரை நீங்கள் நேரிலே சந்தியுங்கள் என்றார். So he advised that in that small village there is a new minister of God, new pastor who has started a church, and you can find his face to be like Jesus Christ. That glorious his face is. He used to fast and pray. He prays for the sick, they will be healed. He prays for the people who are possessed by demon, and the demon will leave them. And he prophesies also, and you can surely, and he can be surely useful to you to draw the face of Jesus Christ. உடனே இந்த ஓவியர் அங்கே ஓடினார். Immediately the artist ran there. அந்த தேவ ஊழியரை சந்தித்தார். He saw that minister of God. ஐயோ, அந்த தேவ ஊழியருடைய முகம் முழுவதும் மகிமையினால் நிறைந்திருந்தது. Oh, that minister of God's face was full of glory, அன்பினால் நிறைந்திருந்தது, full of love, அபிஷேகத்தினால் நிறைந்திருந்தது, full of anointing, ஆவியினால் நிறைந்திருந்தது, spiritually full. ஐயா,
இப்படி ஒரு படத்தை வரைந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் வரைந்து முடித்தாகிவிட்டது. இயேசு கிறிஸ்துவுடைய தோற்றத்தை வரைய வேண்டும். தயவு செய்து சற்று நேரம் நீங்கள் அமர்ந்திருப்பீர்களா என்று கெஞ்சி கேட்டார் ஓவியர். The artist asked the minister of God, I have drawn everyone's face except the face of Jesus Christ, and your face matches the faces of Jesus Christ. Can you help me in this drawing to draw your face in the place of Jesus Christ? உடனே அந்த ஊழியக்காரன் ஒரு நாற்காலியிலே உட்கார்ந்தார். Immediately the minister of God accepted the offer and sat in a chair. இந்த ஓவியர் அந்த ஊழியரை பார்த்து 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 இயேசு கிறிஸ்துவுடைய படத்தை, அந்த பிக்சரை தத்ரூபமாக வரைந்து முடித்தார். So this artist drew the face of Jesus Christ through the face of the minister of God, and it was so real. The face of Jesus Christ was so real. ஓவியருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. The artist was so happy. ஐயா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். Pastor, so much thanks to you. நான் புறப்பட்டு செல்லட்டும் என்றார். Let me leave right now. அந்த நேரத்தில் அந்த ஊழியர் சொன்னார். At that time the minister of God said, ஐயா, நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? Brother, do you know who I am? தெரியாதே, சொல்லுங்க. No, I don't. Can you tell me about yourself? 3 வருடங்களுக்கு முன்பு யூதாஸ்காரியத்தை வரைய வேண்டும் என்று சிறை வாசலிலே வந்து காத்திருந்தீர்களே, அப்பொழுது 10 வருட குற்றவாளியாய் சிறைவாசம் அனுபவித்து வெளியே வந்தேனே, அதே குற்றவாளிதான் நான். I am the same culprit who you came in search of me to the prison when I was released after 10 years from the prison 3 years back, and the same culprit, the same person is me. யூதாஸ்காரியத்தை நீங்கள் வரைந்தீர்களே, அதே மனுஷன் தான் நான். I am the same person whom you used to draw the face of Judas Iscariot. சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த பிறகு, after coming from the prison, இயேசு கிறிஸ்துவை என் தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன். I accept Jesus Christ as my personal savior. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இறங்கி வந்தார். Holy Spirit came upon me. என் வாழ்க்கையை மாற்றினார். He changed my life. எனக்குள்ளே அப்பா பிதாவை என்று கூப்பிடத்தக்க சுவிகாரத்தின் ஆவியை ஊற்றினார். He poured down upon me the spirit of sonship. அவருடைய புத்திரனாகவே என்னை மாற்றிவிட்டார். He changed me as a son. அவரை போலவே என்னை மாற்றிவிட்டார். He changed me towards his likeness. என்று சொன்ன பொழுது, So he said like that, ஓவியருடைய கண்களிலே கண்ணீர் வடிந்தது. the artist's eyes was filled with tears. ஆம் பிரியமானவர்களே, Yes, my dear. எப்பேற்பட்ட கொடிய மனிதனாய் இருந்தாலும், How cruel a man can be. கொலைகாரனாய் இருந்தாலும், How big a murderer can be. கொள்ளைக்காரனாய் இருந்தாலும், How big a thief can be. இயேசு கிறிஸ்து Jesus Christ, தம்முடைய ஆவியை அனுப்பி by sending his spirit, தேவ புத்திரனாக மாற்றுகிறார். he changes them to be sons. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, My dear brothers and sisters, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. you are not an ordinary person. நீங்கள் ஒரு தேவ புத்திரர். You are a child of God. நீ ஒரு தேவனுடைய மகள். You are a daughter of God. அவருடைய மொத்த உடைமைகளுக்கும் சொத்துக்களுக்கும் அவருடைய ஆவிக்குரிய வரங்களுக்கும் நீ சுதந்திரவான். You are a son of God. You are a daughter of God. You are the inheritor of the total possessions and riches and spiritual blessings of God. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை The செய்வார். Lord shall do mighty things through you. நீங்க உங்களை சாதாரணமாக நினைக்காதீங்க. Don't think about yourself very lowly. நான் ஆண்டவருடைய புத்திரன், ஆண்டவருடைய குமாரன். Know that you are a child of God, a son of God. அவரை நோக்கி அப்பா பிதான்னு கூப்பிடக்கூடிய உரிமையை பெற்றவன். You are being credible to call as Abba Father. I have the full liberty and right to inherit and possess all the blessings and all the inheritances hidden in the Holy Spirit, hidden in the Father God, hidden in Jesus Christ. எனக்கு எல்லா சுதந்திரமும் விடுதலையும் இருக்கிறது. எதற்கு? தேவனிடத்துல, பரிசுத்தாவிடத்துல, குமாரனிடத்துல மறைந்திருக்கிற, புதைந்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, ஆவிக்குரிய வல்லமையை, ஆமென், எல்லா சொத்துக்களையும் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. ஹalleluya. Hallelujah. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. You are not an ordinary person. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். Let's close our eyes and pray. எங்கள் அன்பின் தகப்பனே, My dear Father, நாங்கள் உம்முடைய புத்திரராய் இருக்கிறோம். we are your children. உம்முடைய மகனாய் இருக்கிறேன்.
I am your son. உம்முடைய மகளாய் இருக்கிறேன். I am your daughter. எனக்கு எல்லா உரிமையையும் கொடுத்திருக்கீங்க. You have given me all credibility. எல்லா அதிகாரத்தையும் கொடுத்திருக்கீங்க. You have given me all authority. எல்லா வல்லமையையும் வரங்களையும் கொடுத்திருக்கீங்க. You have given me all power and gifts of the Holy இவை Spirit. அனைத்தும் பரிசுத்த ஆவியானவராலே எனக்கு கொடுக்கப்படுகிறது. All these things are given to me through the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே தங்கி இருக்கிற வரையிலும் Till the Holy Spirit stays inside of me, நான் சாதாரணமானவன் அல்ல. I am not an ordinary person. நான் உலகத்தை கலக்குகிறவன். I am the person who can shake the nation, shake the world. பரலோகத்தை இந்த பூலோகத்திற்குள்ளே கொண்டு வருகிறவன். I am the person who can bring heaven into this world. தேவனுடைய கரத்தை அசைக்கிறவன். I am the person who can turn the hand of God, shake the hand of God. அப்படிப்பட்ட மகிமையை நமக்குள்ளே பொழுது கர்த்தர் ஊற்றுகிறார். The Lord is putting inside of us such a glory. ஆசீர்வதிக்கிறார். The Lord is blessing you. அவருடைய அக்கினி இறங்குகிறது. His fire is coming upon வல்லமை you. இறங்குகிறது. His power is coming upon அவருடைய you. அபிஷேகம் இறங்குகிறது. His anointing is coming upon you. பெற்றுக்கொள் சகோதரா. Receive it right now. பெற்றுக்கொள் சகோதரா. Receive it, my dear daughter. Receive it. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசி. Be enlightened for God. கர்த்தர் உங்களை அப்படியே பயன்படுத்துவாராக. That the Lord use you in such a manner. எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. In the name of Jesus. Amen. In the name of Jesus we pray. Amen. Amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வாரமும் அக்கினி வார்த்தையை கேட்க தவறாதீர்கள். Every week do not forget to listen to this word of fire உங்கள் program. அன்பானவர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த அக்கினி வார்த்தையை ஷேர் பண்ணுங்க. Share this word of fire with all your well-known friends and relatives and family. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.